வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் உங்களுடைய பதிவுகளை நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் அந்த வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. உங்களுடைய காணி ஆணையாளர் சிங்கப்புலி அவர்கள் தான் இதனை கோரியும் இருக்கிறார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கிறது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற குறிப்பாக அந்த மக்களிடம், நீண்ட காலம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகள், அவர்களுடைய ஆவணங்கள் கூட பலது இப்பொழுது கச்சேரிகளில் இல்லை, பல அரசு செயலகங்களில் இல்லை. அப்படி இருக்கக்கூடியதாக இவ்வாறான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை நீங்கள் விட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இந்த அறிவித்தலை நீங்கள் மீளப் பெறுவீர்களா என்பதை இந்த இடத்திலாவது சொல்ல முடியுமா? ගරු මන්ත්‍රීතුමාගේ මේ තර්ජනය නමින් ඉදිරිපත් කරන කාරණය එක එහෙම නෙමෙයි. අපිට අවශ්‍ය වෙලා තිබෙනවා උතුරේ නැගෙනහිර ජනතාවට විශේෂයෙන්ම යුද්ධය නිසා මේ ඉඩම් ප්‍රශ්න මතුවෙලා තිබෙන නිසා ඉඩම් ඉක්මනින් නිරවුල් කරලා දෙන්න. මොකද මේ අනිත් පළාත්වල ඒ ඉඩම් නිරවුල් කරලා දීම 100%ක් 99ක් තවත් පළාත්වල 98ක් සම්පූර්ණ කරලා තියෙනවා. උතුරු පළාතේ 30.3.6යි නිරවුල් කරලා තියෙනවා. නැගෙනහිර පළාතේ 81.7යි නිරවුල් කරලා තියෙනවා. ඔබතුමා කියන අර කාරණේ හරි යුද්ධ නිසා සහ තවත් විවිධ කාරණා නිසා සමහර අය රට ගිහිල්ලා ඉන්න නිසා සමහර අය ඥාතීන්ගේ ගෙවල් වල විවිධ තැන්වල ඉන්න නිසා ලේඛන නැති වෙලා තිබෙනවා. කිසිසේත්ම ඒ ඉඩම් අත්පත් කර ගැනීමට කිසිවක්ම කරන්නේ නැහැ. මම විශේෂභාර ඇමතිවරයා, මම මේ පාර්ලිමේන්තුවට වගකීමෙන් කියන්නේ කිසිම ආකාරයක ඉඩම් අත්පත් කර ගැනීම සිද්ධ වෙන්නේ දැනට Tamanට පුළුවන් අය කරුණු ඉදිරිපත් කරන්න පුළුවන් අය යම් ලේඛනයක් හෝ අසල්වැසියන් මගින් හෝ යම් කිසි ආකාරයකින් මෙන්න මේ ඉඩම මගේ කියලා කරුණු කියන්න පුළුවන් අයට ඔප්පු ලබා දීම තමයි මේකේ අරමුණ. நீங்கள் குறிப்பிடுவது போல இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில், குறிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்திலே அதிகமாக கேட்டுள்ள வடமராட்சி கிழக்கு பகுதியில் புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கேணி போன்ற இடங்களிலே பாரிய அளவில் இராணுவம் முகாம்களாக அந்த நிலங்களை வைத்திருக்கிறது. அங்கு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நேரங்களிலே அவர்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளுடைய ஆவணங்கள் கூட அந்த மக்களின் கையிலே இல்லாமல் இருக்கிறது. ஒரு யுத்தம், நீண்ட காலம் யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும் பொழுதே தைட்டியில விகார கட்டி இன்றைக்கு அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில், இன்றைக்கு நாவக்குழியில காணியை பிடிச்சி விகார கட்டி இருக்கிற சூழலில், இன்றைக்கு இறால் பண்ணைகள் அல்லது வேறு தொழில் முயற்சிகளுக்காக காணி வழங்க வேண்டும் என்று இது ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முதலே ரகசியமாக புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலைக்கேணி போன்ற இடங்களிலே இந்த ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது அங்கு இந்த கடந்த மார்ச் 28ஆம் தேதி வர்த்தமானி மூலம் இந்த அறிவித்தல் கூறப்பட்டிருப்பது அந்த மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இது சட்ட ரீதியாக யாரும் கோரவில்லை என்றால் அங்கே குடியேற்றங்களையோ அல்லது வேறு நபர்களுக்கு அந்த காணிகளை வழங்குகின்ற விடயங்களையோ நீங்கள் முன்னெடுக்கத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறீர்கள், இராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுக்கிறீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்க அந்த ஒரு உண்மை நிலையும் இருக்கிறது. ஆகவே நான் ஒன்றை உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் இதிலே ஒரு உறுதிமொழி தர முடியுமா? இந்த வர்த்தமானியை நீங்கள் மீள பெற்று நாங்கள் இது பற்றி ஆராய்ந்த பின்னர் பிறகு ஒரு வர்த்தமானியை நாங்கள் உங்களுடைய சம்மதத்தோடு வெளியிடுவோம் என்பதை உங்களால் இதில் சொல்ல முடியுமா? இல்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு உங்களிடமும் ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே எனக்கு தென்படுகிறது. දැන් ඉතා පැහැදිලි වෙන්න ඕන ගරු මන්ත්‍රීතුමාට මේ හදන්නේ ඉඩම් නිරවුල් කරලා ලබා දීමට. නිරවුල් කරලා ඉඩම් ලබා දෙන්න යන එකට ඔප්පු ලබා දෙන්න යන ක්‍රියාවලියට ඔබතුමා උදව් කරන්න. එතකොට දැන් අපි 23 වෙනිදා තියෙන සාකච්ඡාවේදී ඔබතුමාට බරපතලම ගැටලුවක් තියෙනවා නම් මේ ගැසට් එක නවත්තන්නත් පුළුවන්. ඒකෙන් වෙන්නේ ඔබතුමාලාගේම ජනතාවට, ඔබතුමාව පාර්ලිමේන්තුවේ පු ජනතාවට, උතුරේ නැගෙනහිර ජනතාවට ඉඩම් නිරවුල් කරලා ලබා දීම ප්‍රමාද වීම තමයි වෙන්නේ. හරි. ගරුවා
දැන් මේ ඔබතුමාට 27 2 යටතේ දැන් මේ ලැබෙන එකට අතුරුපක්ෂ දෙකකට අපි අවස්ථාව ලබා දුන්නා ගරු මන්ත්‍රීතුමා. අපි ඊළඟ කාරණාවට යමු. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා. ஒரு நிமிஷம் நீங்க தர வேணும். முக்கியமா நான் உங்களை கேட்கிறது, இப்ப 2-3 ஆண்டுகளுக்கு முதல் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் அந்த மக்களிடம் இருந்த தற்காலிக ஆவணங்களை கூட அந்தந்த செயலகங்களூடாக உரிமை என்று உங்களுக்கு உறுதி வழங்கப் போகிறோம் என்று காணிகின்ற அந்த ஆவணங்களை பெற்றிருந்தார்கள். சுவர்ணபூமி உறுதியாக வழங்கப்பட்டிருந்த தற்காலிக உறுதியையும் மீள பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அந்த உரிமை என்கிற உறுதியும் வழங்கப்படவில்லை. அவர்களிடமிருந்த அந்த சின்ன சின்ன ஆவணங்களோடு அவருடைய கைகளிலே இல்லை. அரசு அலுவலகங்களும் இது பற்றி ஒரு அசண்டையாக அசம்பந்தமாக இருக்கிறார்கள். இந்த நிலையிலே நீங்கள் இவ்வாறு புல்லாவளி, கட்டைக்காடு போன்ற இடங்களில் பெருமளவில் 3700 ஏக்கர் வரை வடமராட்சி கிழக்கிலே நீங்கள் காணிகளை கோரியிருப்பது என்பது மிக ஒரு ஆபத்தான விடயம் என்பதை நான் மீண்டும் தயவு செய்து பதிவு செய்கிறேன். இது எங்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் மீது நீங்கள் மீண்டும் ஒரு ரகசிய ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ඔබතුමාට ප්‍රමාණවත් උත්තරයක් දුන්න කියලා තමයි මම හිතන්නේ. ඔබතුමා ගොතන බිල්ලන්ට උත්තර දෙන්න මම බැඳිලා නැහැ. මට කියන්න තියෙන්නේ මේ ගැසට් පත්‍රය මගින් කරන්න යන්නේ උතුරු නැගෙනහිර ජනතාවට ඉඩම් නිරවුල් කර දීමයි. මම හිතන්නේ ප්‍රමාණවත්. දැනට ගත්තොත් දිස්ත්‍රික්ක 4ක් සම්බන්ධයෙන් තමයි මේ මැදිහත් වීම කරන්නේ. මොකද කලින් සිද්ධ වුණේ නැති නිසා. ඔප්පු දෙන්න යන්නේ. ඔබතුමාලත් ඔප්පු ඉල්ලනවනේ. ඒ ජනතාවත් අපිට ලියුම් එවලා තියෙනවා ඔප්පු ඉල්ලලා. හමුදා කඳවුරු වලට ඉඩම් ලබාගෙන තියෙනවා නම් ඒවත් නිරවුල් කරලා ලබා දෙන්න යන්නේ. Tamange ඉඩම පිළිබඳ නිරවුල් කරුණු ඉදිරිපත් කරාම ලබා දෙන්න යන්නේ. යම් කිසි කෙනෙකුට නිරවුල් කරුණු ඉදිරිපත් කරන්න බැරි නම් ඔවුන් සම්බන්ධයෙන් අපිට ඒ අදාළ විදිහට කටයුතු කරන්න පුළුවන්. ඒවා කිසිසේත්ම පවරා ගන්නෙ නැහැ. දැන් දිස්ත්‍රික්ක 4යි මෙතන කියන්නේ යාපනයේ මුලතිව්, කිලිනොච්චි, මන්නාරම. ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 4යි. වඩමාරච්චි, නැගෙනහිර, පච්චලිප්පලෙයි, මුහුදුබඩපත්තුව, මුසලි. මේ ටිකේ තමයි දැන්වීම් නිකුත් කරලා තියෙනවා. කරුණු ඉදිරිපත් කරන්න පුළුවන් අයට දැනට ඔප්පු දෙන්න පුළුවන්. බැරි ඒවා රජයේ සතුව තියෙනවා නැවත පවරා ගන්නව නෙමෙයි මේ දෙන්න හදන්නේ. ඒ නිසා කරුණා කරලා මේ වැඩේට සහයෝගය දෙන්න කියලා තමයි ඉල්ලන්න තියෙන්නේ. වගකීමෙන් කියන විශේෂ භාර ඇමතිවරයා විදියට කිසිදු කෙනෙකුගේ කිසිදු ඉඩමක් රජයට පවරා ගන්න නැහැ. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.